வெல்கம் டு அபி வைரவன். ஹிண்ட்வேர் இட்டாலியன் டைல்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து 8x4 ஸ்லாப். இது வந்து டைலோட நேம் பார்த்தீங்கன்னா ஓஷியன் ஓனிக்ஸ். இது வந்து பெரிய ஸ்லாபு, 8க்கு 4 ஸ்லாபு. இப்படி வந்து 8, இப்படி வந்து 4, இப்படி வந்து 8. இது வந்து சி மாதிரி உங்களுக்கு ப்ளூ கலர், ஸ்கை ப்ளூ சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைல் இது. இது வந்து வால், ஃப்ளோர், இன்டோரு, பாத்ரூம் வால்ஸு எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணலாம். ஹால்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் இதை யூஸ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு மார்பிள் போட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா மார்பிள்னால் உங்களுக்கு திக்னஸ் கூட. இது பார்த்தீங்கன்னா 9 mm தான் டைலோட சைஸு. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸ்லிம்ன்றது வால், ஃப்ளோர் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட 3 விதமான ஷோரூம்லேயும் இருக்குது. 3 ஷோரூம், கோடம்பாக்கம், வேளச்சேரி, கொளத்தூர், இங்கே 3 ஷோரூம்லேயும் இருக்குது. எங்கள்கிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 விதமான டிசைன்ஸ் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்குது. இந்த மாதிரி 8x4 ஸ்லாப்ஸு.